அன்பு மாணவர்களே வணக்கம். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா 29 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் பார்க்க போகிறோம். இது மொத்தம் 8 புள்ளிகள். இந்த கையில் 4, அந்த கையில் 4. இந்த புள்ளிகள் மிக மிக முக்கியமான புள்ளிகள். ஊப்பிங் காப், அதாவது இருமல் இருக்கு இல்லையா, கடுமையான இருமலுக்கு மிக மிக முக்கியமான புள்ளி தான் இந்த 8 புள்ளிகளும். இந்த புள்ளிகளை நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் 3 எட்ஜடு நீடில், 3 எட்ஜடு மும்முனை ஊசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ மார்க்கெட்டில் அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் 26 சர்ஜிக்கல் நீட், 26 கேஜ் சர்ஜிக்கல் நீடில் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ஷாப்பில் கேட்கணும். அவங்க தருவாங்க. அந்த நீடில் எடுத்து இந்த நாங்கள் படத்தில் காட்டிக்க மாதிரி இந்த 4 இடத்துலையும், இந்த கையிலையும் அந்த கையில் 4 இடத்துலையும் ஜஸ்ட் பிரிக்கிங் பண்ணி ரத்தத்தை எடுத்துடணும். அப்போ எடுத்ததுனால கடுமையான காஃப், கடுமையான இருமல் இருக்குல்லையே, அதாவது லங்ஸே வெளில வர மாதிரி இது பண்ணுவாங்க, இருமுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். இதில் நீங்கள் நீடில் பண்ண முடியலை அல்லது ஊசி குத்தி ரத்தத்தை எடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அக்கு ராடு அப்படிங்க சொல்கிற அக்கு ராடு இருக்கு இல்லையா, அந்த அக்கு ராடு வச்சு இந்த 8 இடத்துலையும் அழுத்தம் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் அழுத்தம் கொடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால், அந்த அக்குராட் வச்சு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால், ஒரு பேனாவோ இல்லை பென்சிலோ வச்சு அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுக்குறப்ப உங்களுக்கு ஊப்பிங் காப் சரியாக போயிடும். இது ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இது மழை காலங்களில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காஃப் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதை பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும்.